நம்ம எல்லாத்துக்கும் வாழ்க்கையில ஒரு முறையாவது விக்கல் வந்திருக்கும். விக்கல் வந்தா தண்ணி குடிச்சா சரியாயிரும்னு நமக்கு தெரியும். ஆனா விக்கல் வந்தா தண்ணி குடிச்சா ஏன் சரியாகுது? விக்கல் எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும் போது கண்டிப்பா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்போம். பாட்டில ரெண்டா வெட்டி அதுல ஒரு பலூனை உள்ளேயும் ஒரு பலூனை வெளியும் கட்டி இழுத்து விளையாண்டுருப்போம். நம்ம லங்ஸும் அதே மாதிரி தான் ஒர்க் ஆகும். நம்ம லங்ஸுக்கும் வயிற்றுக்கும் நடுவுல டயப்ரம் அப்படின்னு ஒரு மசில் இருக்கு. இந்த மசிலோட மெயின் வேலையே மூச்சு இழுக்கும் போது எக்ஸ்பேண்ட் ஆகி நம்ம லங்ஸுக்கு ஸ்பேஸ் கொடுத்து நம்ம மூச்சு இழுக்க வச்சோம். நம்ம மூச்சை வெளியே விடணுங்கும் போது சுருங்கி நம்ம லங்ஸ்ல இருக்க காத்தெல்லாம் பிதுக்கி வெளியே விடணுங்கிறதும் அதுதான் இந்த மசிலோட வேலையே. இந்த மாதிரி டயப்ரம் எக்ஸ்பேண்ட் ஆகி கான்ட்ராக்ட் ஆகல நம்ம த்ரோட்ல இருக்க கிளாட்டிஸ் அப்படிங்கிற ஒரு மசில் கரெக்டா நம்ம மூச்சு இழுத்து விடையில ஓப்பன் ஆகியும் மற்ற நேரத்துல க்ளோஸ் ஆகணும். இது ரெண்டுமே எப்பவுமே கோஆர்டினேஷனோட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எப்பவாது இந்த கோஆர்டினேஷன் மிஸ் ஆகும்போது டயப்ரம் எக்ஸ்பேண்ட் ஆகல நம்ம மூச்சு இழுக்க முடியாமல் விக்கல் வரும். இந்த மாதிரி நடக்கும்போது தண்ணி குடிச்சா எப்படி விக்கல் நிக்குது? நம்ம தண்ணி குடிக்கும் போது 2 செகண்டோ 3 செகண்டோ த்ரோட் வழியா தண்ணி போகல அந்த கிளாட்டிஸ் ஓப்பன் ஆகியே இருக்கும். அந்த நேரத்துல தேவையான அளவு ஏர் உள்ள போய் திருப்பி டயப்ரம்க்கும் கிளாட்டிஸ்க்கும் கோஆர்டினேஷன் வந்து திரும்ப நார்மலா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அங்க விக்கல் நின்றுது. இதை நம்ம தண்ணி குடிச்சு சரியாகலன்னா மூச்சை இழுத்து பிடிச்சிருக்கும் போது நம்ம விக்கல் நிக்க வாய்ப்பு இருக்கு. இதையும் பண்ணி நிக்கலன்னா இது சாதாரண ஹிக்கப்ஸ் கிடையாது, பெர்சிஸ்டன்ட் ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹிக்கப்ஸ்லாம் பார்த்தா 15 hours to 20 hours 2 days வரைக்கும் கூட ஹிக்கப்ஸ் கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா டயப்ரம்க்கு வர நர்வ்ஸ்ல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் போது நமக்கு கோஆர்டினேஷன் மிஸ் ஆகி ஹிக்கப்ஸ் கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும். யூஸ்வலா டயப்ரம்க்கு வர நர்வ்ஸ் வந்து இயர் ட்ரம், அதாவது காது ஜவ்வு வழியா தான் நம்ம டயப்ரம்க்கு வருமா. இயர் ட்ரம்ல டஸ்டோ இல்ல காதுக்குள்ள இருக்க முடியோ போய் ஏர் ட்ரம்ல அடைச்சிக்கிட்டாவோ நமக்கு இந்த மாதிரி கோஆர்டினேஷன் மிஸ் ஆகி விக்கல் வந்துகிட்டே இருக்கலாம். இதையும் தடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்ம காது வழியா மூச்சை வெளியே விடணும். ஆமா, நம்ம மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ நம்மளால மூச்சை வெளியே விட முடியலன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியே விட நினைக்கிற மூச்சு எல்லாமே காது வழியா தான் போகும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மூக்கையும் வாயையும் அழுத்தி மூடிட்டு காது வழியா வெளியே மூச்சை விடும் போது இயர் ட்ரம்ல இருக்க அழுக்கெல்லாம் வெளியே வரும். அதனால நமக்கு கொஞ்ச நேரத்திலேயே விக்கல் வருது நின்றுடும். ஒரு சாதாரண விக்கல் பின்னால இவ்வளவு டீடைல்ஸ் இருக்கும்னு நினைச்சு பாத்தீங்களா? என் சேனல் இருக்க மற்ற வீடியோஸும் செக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.